ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எலக்ட்ரானிக் பொருட்கள் இல்லைன்னா நாம் இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். பொதுவாக எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பொறுத்த வரைக்கும் நாம் ஜாக்கிரதையாக தான் கையாளணும். அதில் நாம் தெரியாமல் சில தவறுகளை செஞ்சிடறோம். இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜை எப்படி கையாளணும், அதில் நாம் செய்கிற தவறுகள் என்னென்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் சமையலறையை பொறுத்த வரைக்கும் கேஸ் சிலிண்டரில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது தவறுங்க. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜிலையும் கேஸ் சிலிண்டர் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால் பல ஆபத்து இருக்குது அப்படின்றதும் தெரியறதில்ல. பொதுவாக சில வீட்டு ஃப்ரிட்ஜில் 3 பாயிண்டில் கூட ஓடுற மாதிரி ஃப்ரிட்ஜை வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு சில ஃப்ரிட்ஜில் அதிகபட்சம் பாயிண்டில் வச்சாதான் கூலிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக கூட வச்சுருப்பாங்க. அப்படியே வச்சுருந்தா கூட ஃப்ரிட்ஜு கூலிங் ஆகாது, ஜில்லுனே இருக்காது. அந்த ஜில்னஸ் வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை உடனே ஆஃப் பண்ணி வச்சிடணும். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து பிரச்சனையை சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அது ஆபத்தான ஒரு விஷயமா தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கு நம்ம உடனே ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜு மாற்றக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்பே நம்ம ஃப்ரிட்ஜை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ப்ளக் பாயிண்ட்டை எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான இடத்துக்கு மாற்றிட்டு நம்ம ஃப்ரிட்ஜு மறுபடியும் 30 நிமிஷம் கழித்து தான் ஆன் பண்ணணும். அவசரமாக ஆஃப் பண்ணிவிட்டு அவசரமாக மாற்றிட்டு ஆன் பண்ணுறது ரொம்ப தவறு. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீசர் பாக்ஸில் ஐஸ் கட்டி மலையாக குவிஞ்சு இருக்கும். அதை அவங்க சரியாக கவனிக்காமல் அப்படியே விட்டுருவாங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜு ஆஃப் ஆகாமல் அப்படியே ஓடிட்டு இருக்கும். இப்படி தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கரண்ட் பில் தான் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற கம்ப்ரஸர் பழுதடையவும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ஐஸ் கட்டி கரைய விடுறதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை இந்த மாதிரி அழுத்தி விட்டீங்க அப்படின்னா அந்த ஐஸ் கட்டி எல்லாம் தானாகவே கரைஞ்சி வெளியில்